நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைமுடி வளர நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி முடிக்கு தடவி வந்தால் தலைமுடி நன்கு வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு முறையும் சொல்லியிருக்காங்க. சதை பிடிப்பு உள்ள 3 கற்றாழையை எடுத்து அதில் உள்ள சதை பகுதியை ஒரு பாத்திரத்தில் வைத்து அதன் மீது சிறிய படிகார பொடியை தூவி வைத்திருக்க வேண்டும். இப்பொழுது சோற்று பகுதியில் உள்ள சதையின் நீர் பிரிந்துவிடும். இவ்வாறு பிரிந்த நீருக்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை கலந்து சுண்ட காய்ச்ச வேண்டும். காய்ச்சிய அந்த தைலத்தை தினசரி தலையில் தேய்த்து வந்தால் தலைமுடி நன்கு வளரும். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செம்பருத்தி பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி முடிக்கு தடவி வந்தோம் அப்படின்னா தலைமுடி நன்கு வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.